நீங்கள் ஜவ்வாது மலையா? உடனே பாருங்கள். உங்களுக்கு ரூ. 10 டாக்டர் மருத்துவமனை தெரியுமா? இடம்: ஜமுனா மரத்தூர், இந்தியன் வங்கி எதிர் ரோடு, மணி மெடிக்கல் அருகில் அமைந்துள்ளது. ரூ. 10 டாக்டர் மருத்துவமனையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் எம்பிபிஎஸ் படித்த மருத்துவரால் உயர்தர சிகிச்சை. ஊசி, குளுக்கோஸ் போட ரூ. 10 மட்டுமே. மருந்து மாத்திரைகள் குறைந்த விலையில் மணி மெடிக்கலில் கிடைக்கும். ரூ. 10 டாக்டர் மருத்துவமனை தினமும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை செயல்படுகிறது. ரூ. 10 டாக்டர் மருத்துவமனையை பற்றி ஜவ்வாது மலையில் உள்ளவர்க்கு அனைவருக்கும் சொல்லுங்கள்.